திருப்பூர் மாவட்டம் உடுமலை நேரு வீதியில் காமாட்சியம்மன் சமேத ஏகாம்பரேஸ்வரர் கோவில் உள்ளது. சித்ரா பௌர்ணமியையொட்டி காமாட்சியம்மன் சமேத ஏகாம்பரேஸ்வரர் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை பூஜை, மாலை மாற்றுதல் நிகழ்ச்சி நடந்தன. தொடர்ந்து சுவாமிகள் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவர் அனுஷ பக்த சபா சார்பில் திருக்கல்யாண விருந்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் மாலையில் திருமண கோலத்தில் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். மஞ்சள்